வாழ்க வளமுடன். எச்செயலும் மூலமெனும் எண்ணத்தால். எண்ணமே அனைத்திற்கும் காரணமாக அமைகிறது. அப்படிப்பட்ட எண்ணத்தினுடைய பெருமை பற்றி அருட்தந்தை அவர்கள் கூறக்கூடிய கருத்து, விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் உறங்குமா? என்றேனும் முளைத்தே தீரும். அதே போல நம்முடைய எண்ணங்களை நாம் எண்ணிய பிறகு நாம் மறந்து போனாலும் அந்த எண்ணங்கள் மறந்து போவதில்லை. எண்ணியவன் உறங்கிவிடுகிறான், ஆனால் எண்ணம் உறங்குவதில்லை. அது ஏதோ ஒரு வகையில் செயலாக கண்டிப்பாக மாற்றம் பெறும் என்கிறார் அருட்தந்தை அவர்கள். வறட்டு இருமலுக்கு ஒரு வைத்தியம். 200 மில்லி தண்ணீரில் 1 அவுன்ஸ் துளசி சாற்றை கலந்து போதுமான அளவு கற்கண்டையும் அதில் போட்டு நன்றாக காய்ச்சி வைத்துக்கொண்டு தினமும் 3 வேளை 3 அவுன்ஸ் அளவு சாப்பிட்டு வர வறட்டு இருமலிலிருந்து நிவாரணம் பெறலாம். வாழ்க வளமுடன்.